ஹாய் நண்பர்களே, வெல்கம் டு கிச்சன் கில்லாடி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஒரு விதமான சூப். ஓகேங்களா, வாங்க வீடியோக்குள்ள போலாம். என்ன சூப்புன்னு பார்த்தீங்கன்னா இதுதான். இது பார்லி கிடையாது. என்னடா பார்லியில சூப் வைக்கிறான்னு நினச்சிக்காதீங்க. இது பேர் வந்து ஹரிஸ். இது வந்து நான் இதால் ஒரு கப் எடுத்திருக்கேன். ஒரு கப் எடுத்து ஒரு 4 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருக்கேன். அப்புறம் அதுக்கு தேவையான பொருள் வெங்காயம், பூண்டு, கேரட். இதை வச்சு தான் அந்த சூப் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு காட்டுறேன். லைட்டாக எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் ஊற்றினதுக்கப்புறம் வெங்காயம், எண்ணெய் நல்லா காய்ந்ததுக்கப்புறம் வெங்காயம் போட்டுக்கணும். இது வெரி சிம்பிள். ஆனால் வந்து அரபிக் கண்ட்ரியில் பொறுத்தவரை இது எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஃபேவரட்டான சூப்புன்னு கூட சொல்லலாம். கல்ஃப் கண்ட்ரி இல்லையா, கத்தாரில் எல்லா நாட்டிலையும் இது வைப்பாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் கத்தாரில் இது எல்லாருக்கும் நல்லா ஃபேவரட்டான ஒரு சூப். ரம்ஜான் டைம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஊரில் கஞ்சி தான் குடிப்போம், ஆனால் இங்கே அப்படி கிடையாது, சூப்பு தான். அந்த மாதிரி ஒரு டிஷ் தான். நல்லா வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் பூண்டு அதில் போட்டுக்கணும். நல்லா வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கிட்டு அடுத்து நம்ம கார்லிக் போட்டுக்கணும். கார்லிக் போட்டு கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கேரட் அதில் போட்டுக்கிறதுதான். இதுக்கு நம்ம என்ன ரொம்ப முக்கியமான பொருள் இந்த சூப்புக்குன்னா பிளாக் பெப்பர் அண்ட் லெமன் பவுடர், பிளாக் லெமன் பவுடரு. அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது. நம்ம அந்த ஹரிஷ் ஊற வச்சுருக்கோம் இல்லையா, நான் வந்து இதில் மட்டன் வேக வச்சு தனியாக ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா அந்த டேஸ்ட் கொடுக்கணும். மட்டன் போடுவாங்க இதில், நிறைய பேர் மட்டன் போட்டு தான் செய்வாங்க. ஆனால் நான் மட்டன் எல்லாமே செய்கிறேன். சரிங்களா, இது நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு வதங்கிட்டு இதில் நம்ம கேரட் ஆட் பண்ணிப்போம். ஒரு கேரட் நான் திருகி வச்சிருக்கேன். கேரட் கொஞ்சம் லைட்டாக இதை ஒரு மேஜிக் போட்டுக்கோங்க. நம்ம ஒரு மட்டன் மேஜிக் போட்டிருக்கோம். இல்லை, இப்போ நம்ம இந்த இது இருக்கு இல்லையா, இந்த ஹரிஷ் ஊற வச்சதை இப்போ நான் அதில் போட்டு ஒரு பரட்டு கட்டிட்டேன். ஹரிஸை போட்டு ஒரு கலர் கலரிட்டு இது லைட்டாக பிளாக் பெப்பர், லெமன் பவுடர், சால்ட் தேவையான அளவு, அவ்வளோதான். நான் ஸ்லோ ஃபயரில் தான் வச்சு வேக வைக்கிறேன். நான் வந்து அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி இது பண்ணிக்கணும். இது கூட இப்போ வந்து பிளாக் பெப்பர், தென் லெமன் பவுடர், வேறு எதுவும் நான் ஆட் பண்ண போகிறேன். இது 2 தான் எனக்கு முக்கியமான பொருள். உரப்புக்கு தேவையான பிளாக் பெப்பர், சும்மா அரை டேபிள் ஸ்பூன் பிளாக் லெமன் பவுடர். அவ்வளோதான். இது நல்லா ஒரு கலர் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்க வேண்டியதான். நான் மட்டன் வேக வச்சு தண்ணி ஆட் பண்ணுறேன் இதில். அவ்வளோதான். இது நல்லா கொதிச்சு வந்தோடனே சூப்பர் ரெடி. ஏன்னா இது கொஞ்சம் நல்லா வேகணும் நெய்கிற அளவுக்கு. நம்ம சூப்பு செஞ்சோம் இல்லையா, அது ஃபினிஷ், எண்ட் ஆஃப் ஃபினிஷ் இப்படி தான் இருக்கும். இதில் வந்து லஹம் போடுவாங்க, மட்டன் போடுவாங்க. நான் ஆனால் மட்டன் போடலை.
போடாமல் செய்கிறேன், வித்தவுட் மட்டன். அவ்வளோதான் ஹரிஷ் சொரப்பா சூப். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம நம்ம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். ஓகே, பாய்.